Hi dear friends. ஆக்சுவலாக இன்றைக்கி என்ன டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைகளுக்குலாம் அடிக்கடி காஃப் ரொம்ப ரிப்பீட்டடாக வரும். திடீர்னு சடனாக பார்த்தீங்கன்னா காஃப் சாலி எப்போவுமே இருக்கும். ஸோ அந்த காஃப் மட்டும் பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக இருமிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்ம நிறைய ஹாட் வாட்டர் கொடுப்போம். ஹாட் வாட்டர் கொடுத்தாலுமே ஸ்டாப் ஆகாது. ஸோ மெடிசன் கொடுத்து பார்ப்போம். மெடிசன் கொடுத்தாலும் ஸ்டாப் ஆகாது. ரொட்டீனாக இருமல் வந்துக்கிட்டே இருக்கும் என்ன பண்ணாலும். ஸோ அந்த மாதிரி சிச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஃபர்ஸ்ட் டிப் நம்பர் 1 என்ன பார்த்தீங்கன்னா பனங்கற்கண்டு முன்னாடிலாம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுறதில்ல. இந்த மாதிரி ரிப்பீட்டடாக கண்டினியூவாக காஃப் வந்துகிட்டே இருக்க சிச்சுவேஷனில் ஒரு சின்ன பீஸ் பனங்கற்கண்டு எடுத்து குழந்தைங்களுக்கு வாயில் போட்டு கொடுத்து அதை மின்னிக்கிட்டே இருக்க சொன்னீங்கன்னா ஸ்டாப் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டெப் நம்பர் 2 அது நீங்கள் ஹனி இருக்கு இல்லைங்களா, பியூர் ஹனி இந்த மாதிரி சிச்சுவேஷன் நீங்கள் மைல்டாக கொஞ்சம் அதுவுமே அவங்க நாக்கில் தொட்டு கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ரிப்பீட்டடாக காஃப் பண்ண நீங்கள் அந்த நாக்கில் கொஞ்சம் அந்த ஹனி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா அந்த காஃப் வரது ஸ்டாப் ஆகும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டைமான அந்த காஃப் ஸ்டாப் பண்ணுறதுக்காக ஒரு சின்ன டிப்ஸ் தான் பெர்மனெண்டாக அந்த காஃப் நின்றுடும் கிடையாது, சளியும் குறையும் கிடையாது. அதுக்கு நீங்கள் வேறு ஏதாவது மெடிசன் கொடுத்து தான் ஆகணும். ஸோ அந்த ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி இருமிட்டே இருக்கிற டைமில் மட்டும் இது உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். ஸோ அதுக்காக தான். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிச்சுவேஷனில் அதிகமாக நீங்கள் பனங்கற்கண்டு வச்சு செய்யக்கூடிய ஹாட் வாட்டர்ஸ் அந்த மாதிரி இதெல்லாம் கொடுங்க. ஸோ அது குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நாம் எப்போல்லாம் அதிகமாக பனங்கற்கண்டு யூஸ் பண்ணாதனால இதோட வேல்யூ ரொம்ப அதிகமாகிடுச்சு, ரேட்டும் ரொம்ப அதிகமாகிடுச்சு. ஸோ கண்டிப்பாக இதை இனிமேல் யூஸ் பண்ணுங்கள் உங்கள் வீட்டில் எல்லாருக்கும் முடிஞ்ச வரைக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்டான வீடியோவில் டிஃப்ரெண்டான டிப்ஸ் மூலமாக சந்திக்கலாம். பாய். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.